ஃப்ரெண்ட்ஸ், இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பச்சை பயிறு தோட்டம் பாருங்கள். இப்போ தான் விதைச்சிருக்காங்க, செடி முளைச்சி இருக்குது. ஃபுல்லுமே எல்லாமே பச்சை பயிறு தான் பாருங்கள். இப்போ தான் முளைக்க ஆரம்பிச்சிருக்கு, அதனால் லைட்டாக தான் தெரியுது. ஏன் எப்போ பாரு செடி மரம் கொடி இதே வீடியோ போடுறேன்னு நினைக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் டெய்லி வேலைக்கு போகிற இடத்துல இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் பார்க்கும்போது மைண்ட் ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்குது. அதனால உங்களுக்கு வீடியோவாக போட்டால் நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்களா, அதனால இயற்கையை ரசிங்க ஃப்ரெண்ட்ஸ். மனசு எப்போ ஹாப்பியாக இருக்கும். ஓகே, பாய்.